ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுவையில் வகைகள். இன்றைக்கி சுவையில் வகைகளில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை போண்டா. இது நம்ம கடையில் மாவு வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய கடல மாவு வச்சு எவ்வளோ சூப்பராக செய்யலாம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா டீ கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டை போண்டா செய்கிறதுக்கு மேலே மாவு தயார் பண்ணும். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இன்றைக்கி அரை கப் வந்துட்டு கடல மாவு எடுத்துக்கிறேன். அது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது கூட 1/4 கப் வந்து அரிசி மாவு. மசாலா பார்த்திங்கன்னா 2 பிஞ்ச் வந்துட்டு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா, அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். நெக்ஸ்ட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு வைக்கலாம். எந்த ஒரு கட்டியுமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டம்ளர் வந்து தண்ணி வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு. ரொம்ப தண்ணியாக கலந்துட்டிங்கன்னா மாவு வந்து முட்டையில் ஒட்டாது. ஸோ அதனால் என்ன பண்ணால் கொஞ்சம் கெட்டியாக அது பாருங்கள் இந்த மாதிரி, அதை வந்து இட்லி மாவு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இன்றைக்கி 3 முட்டை எடுத்திருக்கேன். அதை வேக வச்சு இது போல் பீஸ் போட்டு எடுத்திருக்கேன். இதை நீங்கள் வந்து என்ன பண்ணனா ஒரு முட்டையை வந்து 4 பீஸாகவும் போடலாம். அது உங்களுடைய சாய்ஸ் தான். மாவு அதிகமாக வேணும், மசாலா மேலே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுமாதிரி போட்டலாம். இன்றைக்கி நான் 2ஆக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு முட்டையை எடுத்து இதில் அப்படியே டிப் பண்ணிக்கலாம். இது போல் எல்லா முட்டையும் போட்டு அப்படியே கலந்து வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் நல்லா கலந்து வச்சுட்டேன். இந்த முட்டை தெரியுது பாருங்கள். இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 to 20 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். அப்போ தான் மசாலாலாம் இதில் நல்லா ஒட்ட ஆரம்பிக்கும். ஒட்டுட்டும் அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எண்ணெய் சூடு பண்ணியாச்சு. எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூனால் அப்படி எடுத்து போட்டுக்கலாம். இது போல் 3 போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா எண்ணெய் குடிச்சிடும். இது போல் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா 2 சைடு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. முட்டையோட 2 சைடில் ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா முட்டை நல்லா ஃப்ரையாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து மசாலா நல்லா கோட்டாக இருக்குது. ஸோ சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அறுசுவை உணவுகளை சமைப்போம், சமர்ப்பிப்போம்.